அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரையினாலே நோய்களுக்கு முடிவு கட்டுற ஒரு கீரைன்னு தாங்க சொல்லுவாங்க. வாத நோய்கள், பொதுவாக வாத நோய்கள் அதிகமாக வரும் காலமாக குளிர்காலமான ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதங்கள் இருக்குன்னு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. இந்த முடக்கத்தான் கீரையை வாத நோய்களுக்கு நல்லா தீர்வாக இருக்குங்க. முடக்கத்தான் கீரையில் வைட்டமின்களுக்கும் தாது உப்புகளுக்கும் இருக்குது. இதை உணவில் தொடர்ந்து சேர்த்துட்டு வந்தால் மலச்சிக்கல், மூல நோய்கள், கரப்பான், கிரந்தி, பாதவாதம் போன்ற நோய்களும் குணமாகுங்க. முடக்கத்தான் கீரை தோல் நோய்களுக்கு சிறந்த நிவாரணமாக இருக்குங்க. முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி சொறி சிறங்கு மாதிரி தோல் நோய் இருக்கும் இடத்துல பற்று வச்சு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். மலச்சிக்கல்னா மூல வியாதி வந்தவங்க தினமும் பச்சையாக கொஞ்சம் முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு வந்தால் மூல நோய் விரைவில் குணமாயிடும். காது வலி பிரச்சனைகளுக்கும் முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி சாறு எடுத்து அதில் சில துளிகளை காதுக்குள் விட காது வலியும் குணமாயிடும். பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக முடக்கத்தான் செயல்படுது. பொடுகு தொல்லை இருக்கவங்க இதன் இலையை சேர்த்து செஞ்ச எண்ணெயை தடவி வந்தால் பொடுகு தொல்லை நீங்கும். இதுபோல் பயன்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.